Hello guys, welcome to Moto vlog from Srinagar. இன்னைக்கு நம்ம எங்க போறோம்னு பாத்தீங்கன்னா சோனாபர்க் ராஸ் வழியா கார்கில். இன்னைக்கு நாங்க எங்க போயிட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா லோக்கல் சைட் சீயிங். அது வந்து பாத்தீங்கன்னா கார்கில் போற வழியில தான் இருக்குதுன்ட்டாங்க. ஸோ இப்போ லோக்கல் சைட் சீயிங் போயிட்டு அதை நாங்க பார்த்துட்டு எத்தனை இடம் பார்க்க போறோம்னு தெரியல. டைமுக்கு ஏற்ற மாதிரி தான். ஏன்னா மணி வந்து பாத்தீங்கன்னா மதியானம் 12 மழை பெய்யுற மாதிரி இருக்கு. எங்களுக்கு கொஞ்சம் டயர்டு இருக்கவே இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக தான் கிளம்புறோம். ஸோ நாங்கள் போயிட்டு இப்போ அதெல்லாம் பார்த்துட்டு இங்கேருந்து நாங்கள் சோனார்பர்க் தராஸ் வழியாக கார்கில் போனோம். குல்மார்க் போகலான்னு இருந்தேன். ஆனால் எனக்கு வந்த நியூஸ் பிரகாரம் எங்களை விசாரித்த வரைக்கும் என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு விஞ்ச் இருக்கான். அந்த விஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை 1000 அடி ஃபீட்டுக்கு ஒரு ரேட்டு, அதுக்கப்புறம் அதை பார்த்து 10,000 ஃபீட் வரைக்கும் ஒரு ரேட்டு, 15,000 ஃபீட் வரைக்கும் ஒரு ரேட்டான். அதை வந்து நம்ம ஆன்லைனில் பண்ணணுமா. டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் 5 PM ஓப்பன் ஆகுமா. அதுவும் வெறும் 5 minutes தான் ஓப்பன் ஆகுமா. 300 டிக்கெட்டு. அதை நம்ம புக் பண்ணிக்கணுமா. அது ஸ்லாட் வைஸில் வந்து அவங்க விடுறாங்க. ஸோ நான் இன்னைக்கு இருந்து புக் பண்ணாலும் எனக்கு 2 நாள் கழிச்சு தான் அது கிடைக்கும்னு சொல்லிட்டாங்க. ஸோ வேஸ்ட்டுன்ட்டாங்க அவங்க. அதனால நான் அந்த சைடே போகல. அந்த சைட் போனீங்கனாலும் ஒரு 2 days நீங்கள் அங்கே தங்கி சுற்றி பார்க்கலாம். அவ்வளோ இடம் இருக்குது. அதுவும் நான் கேட்டுக்கிட்டேன். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 day இல்லை 2 day மேக்ஸ்ட் ஒரு இடத்துல நம்ம இருக்கிற மாதிரி தான் பிளானு. அதுக்கப்புறம் ரூமில் விசாரிக்கும் போது தான் சொன்னாங்க ஃபுல் மார்க்கில் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சதை இந்த சோனம்பர்க்கில் பார்க்கலாம். திராஸ் கார்கில் வழியாக நீங்கள் கார்கில் போகிறீங்களா இந்த வழியில் அதில் பார்க்கலாம். நீங்கள் வேணா இன்னைக்கு போயிட்டு அங்கே தங்கிட்டு காலங்காத்தால் அதை பாருங்கள். இல்லை முடிஞ்சா இதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு ஈவினிங்குள்ளே போயிட்டாலும் நீங்கள் பாருங்கள், அது உங்கள் விருப்பம் தான் அப்படின்னாங்க. நாடா பார்ப்போம், எதாக இருந்தாலும் நம்ம டைம் தான் உங்களுக்கு தான் தெரியுமே, அதனால தான் நான் எதுவுமே சொல்லலை. ஸோ இன்னைக்கு நாங்கள் மேக்ஸ் டு அங்கே தங்குற மாதிரி ஒரு பிளானில் தான் இருக்கிறோம். தங்கிட்டா நாளைக்கு காலையில் போயிட்டு அந்த ஸ்னோ அதெல்லாம் பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பி கார்கில் போய் நைட்டு ஆல்ட் ஆகிடுவோம். நெக்ஸ்ட் டே கார்கில் சுற்றி பார்த்துட்டு அதுக்கு அடுத்த நாள் அங்கேருந்து கிளம்பணும்னா லே தான் நம்ம ஃபைனல் டெஸ்டினேஷன். ஸோ இங்கேருந்து அந்த சோனாம்பர்க் வந்து பார்த்தீங்கன்னா 100 கிலோமீட்டரு. அங்கேருந்து வந்து கார்கில் வந்து பார்த்தீங்கன்னா 110 கிலோமீட்டர். ஸோ இதுதான் நம்ம டெஸ்டினேஷன். நம்ம பார்ப்போம், எதுவுமே இப்போதைக்கு கன்ஃபார்ம் கிடையாது. நம்ம இவ்வளோ தூரம் வந்துட்டு அது பார்க்கலாம் நல்லா இருக்காது. ரெண்டாவது இங்கே வரவங்க எல்லாருமே குளிருக்கு தேவையான ஜர்கின்னு ஸ்வெட்டரு உடி அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுங்க. அது இல்லாமல் வராதிங்க. ஏன்னா இங்கே சரியான குளிர். நைட்லலாம் ட்ரைவ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா கையில் க்ளவ், அந்த வெதர் க்ளவ்னு ஒன்று இருக்கும், அந்த ஆல் வெதர் க்ளவ் அதை போட்டுக்கோங்க. நான் இங்கே வந்து தான் எல்லாமே வாங்கினேன். ஏன்னா நான் வந்து உங்களுக்கு ஏற்கனவே நைட்டு வந்து சேர்ந்தேன்னு சொன்னால அந்த விஷயத்தையும் சொல்கிறேன். காய்ஸ் இந்த நியூஸில் சொல்கிறது மற்ற விஷயம்லாம் நீங்கள் எதுவுமே பார்க்காதீங்க. நீங்கள் அந்த லெவலுக்குலாம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம்லாம் இல்லை காய்ஸ். நல்லா செம்ம சேஃப்டியாக இருக்குது. நல்லா ஊர் சுற்றலாம். நைட்டு இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 12 மணிக்கெல்லாம் டீ குடித்தோம். இதுக்கு மேலே நான் உங்களுக்கு என்ன சொல்லணும், அந்த மாதிரி இருக்குது சிட்டி. எல்லாம் பயமுறுத்துறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா மிலிட்ரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த லெவலுக்கு கண்ட்ரோலாக வச்சுருக்காங்க. அதாவது அதிகாரம் பண்ணியும் ஆளியோ வைக்கல. அவங்க வந்து உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் தராங்க. அது மாதிரி தான் அவங்க உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுத்து நீங்கள் உங்கள் லைஃப்பை நீங்கள் வாழுங்க, நார்மல் லைஃப்பை நீங்கள் வாழுங்கன்றாங்க. அந்த லெவலுக்கு இருக்குது ஸ்ரீநகர், ஜம்மு எல்லாமே. அதெல்லாம் ஒரு பிரச்சனை ஜம்முவால் உங்களுக்கு நான் சொல்ல விரும்பல. ஜம்மு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் ஸ்ரீநகர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை இருக்குன்றாங்க. அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. ரெண்டாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்த வாட்டி நம்ம தான் இந்தியா தான் வந்து பார்த்தீங்கன்னா G20 மாநாடு வந்து நடத்துது. ஸோ அதனால இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஒர்க் போயிட்டு இருக்கு. ஸோ பெரிய பெரிய விஐபிஸ்லாம் வந்துட்டு போயிட்டு இருக்கு. கொஞ்சம் அதிகமான ப்ரொடெக்ஷனு அதிகமான செக்கிங்ஸ் இருக்கே தவிர மற்றபடி அவங்களே சொன்னாங்க இப்போ இதால தான் நாங்கள் வந்து செக்கிங்ஸ்லாம் கொஞ்சம் வந்து இப்போ சிவியர் பண்ணியிருக்கோம். ஆனால் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் கிடையாது. அவங்க பாட்டு வரலாம் அவங்க அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மிலிட்ரி அவர் கூட வந்து பார்த்தீங்கன்னா டீ குடிக்கும் போது இன்ட்ராக்ட் பண்ண. அப்போ என்கிட்ட கேமராலாம் இருந்துதான் கண்டிப்பாக எடுத்திருப்பேன். தமிழ்நாட்டில் வந்திருக்கீங்களா, அவர் ஹிந்தியில் தான் பேசுனாரு. தமிழ் ஃப்ரெண்ட்லாம் எனக்கு தெரியும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தேவோட பாட்டெலாம் சொல்லி கொடுத்தாங்க. அப்படி இப்படிலாம் அவர் பேசியிருந்தாரு. எங்களுக்கு அதெல்லாம் வந்து ரொம்ப இதுவாக இருந்தது. அப்போ தான் அவர் சொல்லியிருந்தாரு அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. நான் ஒன்றே ஒன்று உங்களை கேட்குறேன், நீ வந்து பார்த்ததில் உனக்கு என்ன தெரிஞ்சதுன்னாரு. இல்லை எல்லாமே பொய்ன்னு தெரிஞ்சது, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்ட்டு ஒரே வார்த்தை. இதை பாருங்க, இவங்களாம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்க வேலையே இதுதான், அவ்வளோதான். அவங்க ஒரே வார்த்தை சொல்லி முடிச்சிட்டாரு. உனக்கே தெரிஞ்சிச்சுல, அவ்வளோதான், இதுதான் ஸ்ரீநகர், இதுக்கு அப்புறமும் அப்படிதான் இருக்கும் அப்படின்ட்டாரு. அதே மாதிரி பாருங்க, இந்த மாதிரி வியூஸ் தான் ஃபுல்லாக சுற்றி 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 இந்த மாதிரி வியூ வண்டியில் போகும்போது நீங்கள் பார்க்கலாம், இது பண்ணும்போது பார்க்கலாம். ரெண்டாவது வந்து காய்ஸ் இன்னொரு விஷயம், நான் வந்து இங்கே வந்து ஒரு சின்ன மேட்டரில் ஏமாந்துட்டேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா என்ன செய்ய லெஃப்டா ஓகே. இங்கே வந்து ஒரு சின்ன விஷயத்துல நான் ஏமாத்துறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் உள்ள என்ட்ரி ஆகும்போது நான் பேக்கேஜில் பிடிச்சிட்டாரு ஒருத்தர். அந்த பேக்கேஜ் தான் தெரியாத்தனமா போட்டுட்டேன். ஸோ நீங்கள் வந்து வரா மாதிரி இருந்தீங்கன்னா அந்த பேக்கேஜெல்லாம் கொஞ்சம் பார்த்து உஷாராக வாங்க. ஏன் சொல்கிறேன்னா இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா
கம்மி பண்ண ஃபர்ஸ்ட் எடுத்தவொடனே பார்த்தீங்கன்னா அடிக்கிறதே 10,000 8,000 அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் 6,000க்கு வராங்க. அதுக்கப்புறம் யார்கிட்டயும் சொல்லாத உனக்காக மட்டும் ஸ்பெஷலாக இது தரேன் அப்படி இப்படின்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை கைஸ். ஃபுல் அண்ட் ஃபுல் ஏமாத்து வேலை. நல்லா அடிச்சு பேசுங்க ரேட்லாம். இங்க வந்து எல்லாமே அடிச்சு பேசுங்க. அடிச்சு பேசினா கம் பண்ணுவாங்க. இப்போ பாருங்க இது ஒரு வியூ. ஏதோ போட் ஹவுஸ் மாதிரி இருக்கு. இது என்ன லேக்குன்னு தெரியல. போகும்போது நம்மளுக்கு தெரியும். வண்டி வருது. நம்ம பார்த்துட்டு தான் போனோம். ஒரு நிமிஷம் சும்மா அப்புறம் போயிடலாம். ரெண்டு பக்கமும் வண்டி வருதா, அவசரப்பட்டு நம்ம ஏறக்கூடாது. அதை பார்த்துட்டு தான் போகணும். இப்போ பாருங்க சூப்பரா இருக்குல்ல. என்ன லேக்குன்னு படி இது கார் வருது. நம்ம ஏறிடுவோம். அப்புறம் கூட உங்களுக்கு லேக்க காட்டுறேன். நம்ம இங்க டிராபிக் நம்மளால ஆகக்கூடாது. அவர் கை காமிச்சு விடல. இது இதுவும் டல் லேக் தானா? ஓகே, நல்லா இருக்குல்ல. அது பாருங்க அது மாதிரி தான் ஹவுஸ் போட்டு இருக்கும். நீங்க அந்த ஹவுஸ் போட்ல தங்கலாமே தவிர அந்த ஹவுஸ் போட்ல அங்க இருந்தெல்லாம் நவராது. இந்த வியூவை மட்டும் பாருங்க. இங்க ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்களா மோட்டர் போட் ஸ்பீட் போட்லாம் இருக்கு. ஐயோ ஐயோ வேற லெவல்ல இருக்கு. அப்படியே பொறுமையா போறோம் பாருங்க. முன்னாடியே ஒரு கண்ணு வச்சுக்கணும். எல்லாம் வேலைக்கே ஆகாது. வேற லெவல்ல இருக்குது. ஏன்னா கொஞ்சம் சுத்தமா வச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனா அது இந்த சைட்ல தான் அப்படி இருக்கே தவிர அந்த சைட்ல கொஞ்சம் சுத்தமா தான் இருக்கும். பாருங்க ஸ்பீட் போட்டு, மோட்டர் போட்டு, ஜெட் ஸ்கி எல்லாமே வச்சிருக்காங்க. சூப்பர். நல்ல பெரிய லேக் தாங்க இது. அங்க பாருங்க மலை மேல எப்படி இருக்குதுன்ட்டு. மலை வியூ பாருங்க வேற லெவல்ல இருக்குது. வா அவங்க வீடியோ இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே அதை என்ஜாய் பண்ணிட்டு போறாங்க. அதனால தான் பாத்தீங்களா இண்டிகேட்டர் போட்டு பொறுமையா போறாரு அவர். சரி, இந்த பெண்டு முடியும் போது பாத்தீங்கன்னா ரைட் ஒன்று திரும்புமா, அதை திரும்பி கொண்டான். இந்த ரைட்டு அவங்க எல்லாரும் அப்படியே பார்த்துக்கிட்டே வராங்க. துலிப் கார்டன் சேஸ்மோ ஷாஷா. ஓகே, லெட்ஸ் கோ இன்சைட். இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா பரி மால் அதுக்கு போயிட்டு இருக்கோம். இது ஒன் ஆஃப் த ஏசியன் மால் தான் இங்க. ஸோ அங்கே போயிட்டு லக்கேஜ்லாம் எடுத்துட்டு வந்துட்டேன். எதுவுமே ரூம்ல வைக்கல. நம்ம பிளானே வந்து அப்படியே போறதா. ஏன்னா திரும்பி ரூமுக்குலாம் போயிட்டு வந்துட்டு இருந்தா டைம் ஆகும். நம்ம இது முடிச்சுட்டு போற வழி தான். ஸோ வண்டியை போயிட்டு அங்கே போட்டுட்டு அங்கிருந்து அப்படியே கிளம்புறது தான் பிளானு. நம்மளுக்கு பார்க்கிங் உள்ள இருக்கும். பார்க்கிங்ல விட்டு தான் போற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே போய் பார்ப்போம். கிளைமேட்டுக்கு அதுமா ஜாக்கெட்லாம் போட்டு இந்த எல்லாம் இது ஆகலைங்க. நல்லா ஜில்லுன்னு தான் இருக்குது. பாருங்க ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்க தான் ப்ரொடெக்ஷனு. அதுதான் நம்ம ஒரு வாட்டி கேட்டுக்கணுங்க. கேட்டுக்கிட்டா அவங்க வந்து எல்லாருமே ஹெல்பிங் டெண்டன்சி தான் இங்க இருக்கிறவங்க எல்லாருமே. அதெல்லாம் ஒரு வாட்டி நான் கேட்டுக்கிட்டேன். எப்படி இருக்கு பாத்தீங்களா, பைக் உள்ள போலாமான்னு கேட்டேன். உள்ள போலாம் அப்படின்ட்டாங்க. அவ்வளவுதான், உள்ள வந்தாச்சு. ஓகே, ஒரு 3 கிலோமீட்டர் போனீங்கன்னா நம்ம பரிமால் பார்த்துடலாம். ரிட்டன் இறங்குற வழியில பாத்தீங்கன்னா ஒரு டூலிப் கார்டன் ஒன்று இருக்கு. ஆனா அவர் ரூம்லயே அங்கேயே சொல்லிட்டாரு அது க்ளோஸ்ன்ட்டாரு. ஸோ பக்கத்துல பொட்டானிக்கல் கார்டன் ஒன்று இருக்குன்னாங்க. பார்ப்போம். அதுக்கப்புறம் 2 பாகுன்னு இருக்கு. அவங்க வந்து அது அப்படிதான் சொல்றாங்க. ஷர்மிர் சரியா தெரில. ஒன்று நிஷாந்த் பாகு, இன்னொன்று ஷர்மின். அது அதுல எது நல்லா இருக்கோ அது நாங்கள் போவோம் கண்டிப்பாக. அதை பாருங்க எந்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரொடெக்ஷன் தராங்க அவங்க. நீங்க பாட்டு டூரிஸ்ட் வந்து நீங்க பாட்டு என்ஜாய் பண்ணலாம். மிஞ்சி மிஞ்சி போனா அவங்க நிறுத்தி என்ன எதுன்னு விசாரிப்பாங்க, அவ்வளவுதான். வேற எதுவுமே கிடையாது. தவிர அவங்க பாட்டுக்கிட்டு இந்த மாதிரி தான் இருப்பாங்க. நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு போயினே இருக்கணும். தேவையில்லாத இதெல்லாம் எதுவுமே பண்ணிடக்கூடாது காய்ஸ். அந்த செக் போஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால ஆஃப் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன். ரெண்டாவது, நீங்க எங்களை எடுத்திருந்தா அதை டிலீட் பண்ணிடணும்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இது வந்து செக்யூரிட்டி ரீசன். ரெண்டாவது அவங்க சொல்ல வந்தது எனக்கு புரிஞ்சிருச்சு. இல்லை சார் நான் டெலிட் பண்ணிருவேன் அப்படின்ட்டேன். என்னத்துக்கு அவங்க டெலிட் பண்ண சொல்றாங்கன்னா, நம்மளோட அந்த ஆயுதங்கள், நம்மளோட இது அதெல்லாம் வந்து வீடியோவில் போட்டோம்னா வெளிநாட்டுக்காரன் ஈஸியாக வந்து அதை எடுத்துருவான், அவனுக்கு தெரிஞ்சிடும். அதனால அவங்க அப்படி அந்த அர்த்தத்துல தான் அவங்க நம்மளை அப்படி சொல்றாங்க. அது கொஞ்சம் ஆர்ஷா இருக்கும் நம்ம கேட்கும்போது. பட் அவங்க ஆர்ஷாவே சொல்லலை. வரக்கூடாது எடுத்துருங்க அப்படின்ட்டாங்க. சரி ஓகேன்னாங்க. அதே மாதிரி பேசுறதுலாம் வந்து எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லி நம்ம எடுத்தாச்சு. அவங்க வித்தவுட் எல்லாம் அவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து நம்ம கிட்ட பேசுவாங்க. அதெல்லாம் எடுத்துக்கோ ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னுவாங்க. அவங்க வித்து கன்னோட இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அது பண்ணக்கூடாதான். அதான் ரூலா. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த இடத்துல கேமராவை ஆஃப் செய்து விட்டோம். ஆஃப் செய்து விட்டு அவங்கள தாண்டி வந்தோன்னு பாத்தீங்கன்னா ஐயோ ஒரு கார் தாங்க. சுக்குரா போன ஒரு கார் தான். ஐயோ டேய் கொஞ்சம் அப்படி போடா. அந்த பக்கம் போவே மாட்டான் ஜெய்ய. ஆனா அவனுக்கும் அவனுக்கும் அந்த சைடு போற இவன் போயிட்டான்ல. அந்த பக்கம் போறதுக்கு வழி இல்லைன்னு நினைக்கிறேன்.
சும்மா சூப்பரா இருக்கு பாருங்க ரோடு. அதாங்க நம்ம பைக்ல வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணலாம். கார்ல வந்தா கம்ஃபர்ட்டுங்க, அதெல்லாம் நான் எதுவுமே தப்பாவும் சொல்ல மாட்டேன். ஆனா பைக்ல வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வியூவே வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும், இந்த இந்த இது சைடு செம்ம வியூ. அதெல்லாம் எல்லா பக்கமும் திரும்பி பார்க்கலாம், எல்லாத்தையுமே பார்க்கலாம். கார்ல இருந்தா நம்ம அந்த கண்ணாடியில பாக்குறது ஒரு சைடு பார்ப்போம், நடுவில் வந்து ஃப்ரண்ட் இதுல பார்ப்போம். அந்த லெவலுக்கு கிடைக்காது. நம்ம பைக்ல வந்து வியூவே வேற. எல்லாம் நடந்து போறாங்க, பரவாயில்லப்பா. இதுவும் ட்ரக்கிங் மாதிரி அவங்க போறாங்க. ஓ, பைக் இங்க விட்டுருக்காரு. ஆச்சா, ஒரு நடந்துதான் வராரு நினைச்சேன். லவ் பேர்ட்ஸா இருக்குங்க, லவ் பேர்ட்ஸ். நம்ம எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணுவோம், நம்ம கிளம்பிடுவோம். பரிமால் வந்துட்டோம். பாலித்தீன் ஃப்ரீ ஜோன். ஓகே, நம்ம இங்க பார்க்கிங் கேட்டுட்டு வண்டியை விட்டுட்டு போனாதான் கரெக்டா இருக்கு. எனக்கு பாத்துக்கணும்ல யாருன்னா. ஓகே கைஸ், பார்க்கிங் பண்ணிட்டு அப்படியே விளாக கண்டிப்பாக பண்ணுவோம். காய்ஸ், நம்ம பார்க்கிங் பண்ணியாச்சு. நம்ம பைக் வந்து நிற்குது பாருங்க. இதுதான் பரிமாலோட என்ட்ரன்ஸு. கொஞ்சம் மேலே ஏறி வந்த மாதிரி இருந்தது, 2.5 கிலோமீட்டர்ஸ். ஆனால் பாருங்க எப்படி இருக்குது வியூ. அந்த சைடில் லேக்கு, சைடில் மவுண்டனு, ட்ரீஸு, வீடுங்க எல்லாமே. இதோ பாருங்க, இங்கே பார்க்கிங்லாம் கூட இருக்குது, ஃபெசிலிட்டிஸு. அதுதான் நம்ம வந்த வழி. இது இன்னைக்கு கொஞ்சம் வீக்கெண்டுன்றதால கூட்டம் அதிகமாக இருக்குது. இது மேலே வந்து பார்த்தீங்கன்னா வேறு எதுவும் போகிற மாதிரி இருக்குது, அது நம்ம போக முடியுமான்றது தெரில. இதுதான் என்ட்ரன்ஸு, இதுக்குள்ள தான் நம்ம போகணும். பைக்கெல்லாம் இங்கே பார்க் பண்ணிக்கலாம், அதுக்கெல்லாம் ஃப்ரீ தான். டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா அடல்ட்டுக்கு வந்து 24 ரூபா, 24 ருபீஸ். சில்ட்ரன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 12 ரூபா. வாங்க காய்ஸ், அப்படி நம்ம உள்ள vlog கண்டினியூ பண்ணுவோம். காய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம என்ட்ரி ஆகிறோம் உள்ள பரிமாலுக்குள்ள. दो ओ एक है. हाँ, இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு கன் வச்சிட்டு இருக்காரு. ஸோ நம்ம எடுக்கக்கூடாது. ஸோ ஆளுங்க கொஞ்சம் நிறைய பேர் இருக்கிறதால முடிஞ்ச வரைக்கும் தனியாக எடுக்கிறேன், தனியாக வீடியோ எடுத்து போடுறேன். உங்களுக்கு அப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போதைக்கு இது எப்படி இருக்குதுன்றதை மட்டும் மோட்டோ விளாகில் உங்களுக்கு காட்டுறேன். ஐயோ, அவர் வர்றாரு, அவரை நம்ம எடுக்கக்கூடாது. இல்லை, அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோப்ரோ பற்றி தான் பேசுகிறாங்க. வேற லெவலில் இருக்குங்க. இது உங்களுக்கு நான் செப்பரேட் வீடியோ போடுறாங்க. இதை பாருங்கள், இந்த சைடில் இருந்து வியூஸ் பாருங்கள். மக்களாக போய் நம்ம எடுக்கணும். இது உங்களுக்கு வந்து செப்பரேட் வீடியோவாக வரும். இருந்தாலும் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் மோட்டோ விளாகில் பார்க்குறேன். வாங்க நம்ம இதை முடிச்சுட்டு அடுத்தது அப்படியே விளாக கண்டினியூ பண்ணுவோம். உள்ள வந்தோன்னு பார்த்தீங்கன்னா வேற லெவல் வியூவாக இருந்தது காய்ஸ். அதான் சரி உங்களுக்கு காமிச்சிடலாம் அப்படின்ட்டு. பாருங்களேன், இப்படி நீங்கள் பரிமாலுக்குள்ளே வந்தீங்கன்னா இதுதான் சிட்டி. அப்படியே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மலை. உங்களுக்கு அப்படியே இப்படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது அதே மேலே டெரஸ் போகுது. அங்கே நீங்கள் டெரஸில் போய் பார்க்கலாம். இதை பாருங்கள், இதுதான் அந்த பார்க்கு ஃபுல்லாக. என்ட்ரி ஆகி நம்ம இப்படி தான் வருவோம். ஃபுல் அண்ட் ஃபுல் வியூ தான். இங்கே ஒரு வியூ இருக்கும் பாருங்கள், கண்டேன். பார்த்தீங்களா, இதெல்லாம் மஸ்ட் விசிட். வராமல் மட்டும் இருந்துடாதீங்க. பரிமால்லாம் வந்தீங்கன்னா நல்ல வியூஸ். இங்கே பாருங்கள், இவ்வளோ வியூஸ் பாருங்கள், சூப்பராக இருக்கு பாருங்கள். அதுக்கப்புறம் இங்கே பாருங்களா, அங்கே ஒரு சின்ன வழி மாதிரி உங்களுக்கு தெரியுதா, அது கீழே நம்ம போய் பார்க்கலாம். அதுக்கப்புறம் பாருங்க, ஃபோட்டோ அந்த இடத்துல நல்லா எடுக்கலாம். ஃபோட்டோலாம் வந்துங்க, சூப்பர் இடங்க. ரிலாக்ஸாக இருக்குது, சில்லுன்னு இருக்குது. நல்லா ரிலாக்ஸாக நிம்மதியாக நம்ம ஃபீல் பண்ணலாம். ஸ்ரீநகர் வந்தீங்கன்னா சுற்றி பார்க்கறதுக்கு நிறையா இருக்குன்னு சொன்னாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 4-5 ஸ்பாட் இருக்குது. இன்றைக்கி நாங்கள் எவ்வளோ பார்க்க முடியும்னு எங்களுக்கு தெரியல, ஏன்னா நாங்கள் வர போனோம். ஸோ அதனால் நாங்கள் ஒரு 2-3 ஸ்பாட் பார்த்தாலே இது பெரிய விஷயம். நீங்களாம் வந்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு நாளில் பார்த்துருங்க. ஒரே நாளில் எல்லாமே பார்த்துடலாம். எல்லாமே நீங்கள் தங்கி, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து அந்த நான் தங்கியிருந்தேன்ல அந்த இடத்தோட நான் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுவேன். அந்த ஹோட்டலில் நீங்கள் தங்குனீங்கன்னா அங்கேருந்து இதெல்லாமே 10-15 கிலோமீட்டர் சரௌண்டிங்லேயே வந்துடும். ஸோ ஒரு நாளில் நீங்கள் சுற்றி பார்த்துடலாம். ஸோ வந்து இறங்கின அன்றைக்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் வந்து அந்த ரைடு போயிட்டு முடிச்சுட்டு நைட்டு போட் ஹவுஸில் தங்கிட்டு அடுத்த நாள் இந்த மாதிரி சுற்றிட்டு தங்கிடுங்க நைட்டு. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
இப்படி பண்ணிக்கோங்க, 2 நாள் இப்படி பண்ணி பக்காவாக இது பண்ணிக்கோங்க. ஓகே காய்ஸ், நான் அதை வந்து தனி வீடியோவாக போடுறேன், ஒன்றும் சூப்பராக இருக்கும். வாங்க நம்ம அப்படியே vlogging கண்டினியூ பண்ணுவோம். காய்ஸ் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், முகல் கார்டன் செஸ்மா ஷாஹி அப்படின்னு தான் சொன்னாங்க. இதுதான் இது ஒரு கார்டனு. அதாவது இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பரிமால் வந்து 2.5 கிலோமீட்டர்ஸு. ஸோ நீங்கள் இதை பார்த்துட்டு பரிமால் போகலாம், அப்படி இல்லைன்னா பரிமால் பார்த்துட்டு கூட நீங்கள் இங்கே வரலாம். ரெண்டுத்துக்குமே என்ட்ரி டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா 24 rupees per பர்சனு. ரெண்டாவது சேஞ்சு தர மாட்டுறாங்க, வேணா நீங்களா சேஞ்சை கொடுங்க. நான் பார்த்தீங்கன்னா 2 பேருக்கு 50 ரூபா கொடுத்தேன், 2 ரூபா தரல. இப்போ பாருங்க, இதுதான் டிக்கெட்டு, 48 ரூபா தான் டிக்கெட்டு. ஆனால் அவங்க 2 ரூபா தர மாட்டுறாங்க, அங்கேயும் தரல இங்கேயும் தரல. சரி கைஸ், வாங்க இது எப்படி இருக்குன்றது உள்ள போய் பார்ப்போம். பேச டோலோக் அவ்வளோதான். எல்லாம் பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே, மிடில் வயசானவங்க எல்லாருமே தான் வராங்க. எல்லாம் வியூ தான், வியூவு கார்டனு, சின்னதாக ஒரு ஃபவுண்டன் மாதிரி. நான் அசால்ட்டாக நடந்து போகுது பார்த்தீங்களா, இவ்வளோ பேர் சுத்தம் போதெல்லாம் பறவைங்களாம் கிட்ட கூட இருக்காது, ஓடிட்டாங்க. ஆனால் பார்த்தீங்களா இது எப்படி போகுதுன்ட்டு. இதுக்கு மேலே ஒன்று இருக்குது. ஓகே காய்ஸ், இது ஒரு செப்பரேட் வீடியோ நான் போடுறேன், வாங்க அப்படியே vlogging கண்டினியூ பண்ணுவோம். காய்ஸ் இப்போ நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு ஒரு இடத்துக்கு தான். அந்த இடத்தோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான், முகல் கார்டன் ஷாலிமார். ஆமாம், முகல் கார்டன் ஷாலிமார். இங்கேயும் சேம் தான், அடல்ட்டுக்கு 24, சைல்டுக்கு 12. இங்கே எங்களுக்கு சேஞ்சு கொடுத்தாங்க. இதுதான் அந்த கார்டனு. இது கொஞ்சம் முகல் டைப்பில் இருக்கும் உள்ளலாம் அப்படின்னவே சரி சொல்லிட்டு இதுக்கு வந்திருக்கோம். இப்போ பாருங்கள் என்ன டிராஃபிக் பாருங்கள், இவங்களே ஆக்கிக்கிறாங்க டிராஃபிக் எல்லாம். இதுதான் வந்து என்ட்ரன்ஸு. ஸோ இப்போ நம்ம உள்ளே போகிறோம். பைசா டோலோ வா, எல்லாம் இந்த வியூ தாங்க விஷயமே. பேக்ரவுண்ட், இந்த மவுண்டன்ஸு, அந்த பச்சை பசேல்னு இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ கிளைமேட் பாருங்களேன், வேற லெவலில் இருக்குது நீ கிளைமேட்டு. இது ஒரு செப்பரேட் வீடியோ உங்களுக்கு வரும் கைஸ், வாங்க அப்படியே vlogging கண்டினியூ பண்ணுவோம். காய்ஸ் நம்ம ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் ஸ்ரீநகரில் சுற்றி முடிச்சு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சோனாமர்க் அங்கே கிளம்பியாச்சு. எதனாலன்னா நம்மளோட ப்ரைமரி பிளானே ஸ்ரீநகர்லேருந்து வந்து கார்கில் போகிறது தான். பட்டு அந்த குல்மர்க் பற்றி இங்கே கேட்டுட்டு அந்த பனி இதெல்லாம் பார்க்க முடியாமல் போனது ரொம்ப ஒரு மாதிரி அப்செட்டாக இருந்தது. அப்போ தான் இங்கே இருக்கிறவங்களாம் என்ன சொன்னாங்கன்னா, போன வரையிலே சோனாமர்க்னு ஒன்று இருக்குது, அங்கேயே நீங்கள் இதெல்லாம் பார்க்கலாம், அங்கே போங்க அப்படின்னாங்க. பட் அங்கே போய் நம்ம எதுவும் குதிரையிலலாம் போய் பார்க்கணும் அப்படி இப்படின்னாங்க. அதுக்கான ஃபேர்லாம் 1200 என்ன இதுன்னு சொன்னாங்க. அதனால் நம்ம ஃபஸ்ட்டு வந்து என்னன்னா, இப்போதைக்கு இங்கேருந்து ஸ்ரீநகர்லேருந்து சோனாமர்க் வந்து பார்த்தீங்கன்னா 100 கிலோமீட்டரு. முதல்ல அது போய் ரீச் ஆகிடலான்ட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். மணி இப்போ ஒரு 7:30 இருக்கும், கிளம்பியாச்சு. மேக்ஸ் டு மேக்ஸ் 100 கிலோமீட்டர்ஸ்னா 2 hours. பட் ஹில்ஸ்னா நம்ம இன்னும் ஒரு 1 hour எக்ஸ்ட்ரா வச்சுப்போம், 3 hours போய் சேர்ற மாதிரி. இப்போ வந்து சிட்டியை விட்டு வெளியே போகிற வரைக்கும் என் ஃப்ரெண்டு ஓட்டுவார், அதுக்கப்புறம் நான் எடுத்துப்பேன், அடுத்து நான் ஓட்டிடுவேன். அவ்வளோதான் கைஸ். அதே மாதிரி ரெண்டாவது பைபாஸில் லைட் இருக்குமா இருக்காதான்னு தெரியாது. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் எங்கெங்கெல்லாம் பிளாக் பண்ண முடியுமோ அங்கெல்லாம் பண்ணுறேன். அதே மாதிரி போன அப்புறம் சோனாமர்க், இந்த குல்மார்க் மாதிரி சோனாமர்க் அங்கே போன அப்புறம் என் பிளான் என்னன்ட்டு எல்லாத்தையுமே சொல்லிடுறேன். வாங்க கைஸ் அப்படியே நம்ம vlog கண்டினியூ பண்ணுவோம். காய்ஸ் விசிபிலிட்டி கம்மியாக இருந்ததால் நேற்று நைட் என்னால் இந்த vlog முடிக்க முடியல. அதனால காலைல கிளம்புறதுக்கு முன்னாடி என்ன ஆக்சுவலாக நடந்ததுன்றதை சொல்லிடலான்ட்டு தான். நேற்று இங்கே தான் நாங்கள் சாப்பிட்றதுக்கு நிறுத்தினோம். அப்போ இங்கே விசாரிக்கும் போது தான் சொன்னாங்க, சோன்மார்கில் வந்து ரூம் ரேட்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ரெண்டாவது உங்களுக்கு வந்து ஜோஜிலா பாஸில் வந்து ஆட் அண்ட் ஈவன் டேட்ஸ் கான்செப்ட்டில் அவங்க அனுப்புகிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 3 அன்னைக்கு நீங்கள் சோன்மார்க்லேருந்து ஜோஜிலா போகலாம், அதே மாதிரி 4th அன்னைக்கு நீங்கள் ஜோஜிலாலேருந்து சோன்மார்க் வரலாம். இந்த கான்செப்ட்டை தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்கன்றதை இவர் சொன்னார். இங்கே ரூம் ரெண்ட்டும் ரீசனபுளாக இருந்தது. ரெண்டாவது விசிபிலிட்டி அண்ட் ரோட் கண்டிஷன் வேறு கொஞ்சம் மோசமாக இருந்தது. அதனால் நாங்கள் இங்கேயே ஸ்டே பண்ணிட்டு அன்றைக்கான டே நான் முடிச்சுக்கிட்டேன்.